இப்போ உங்களுக்கு அது தெரியுமா என்னன்னு தெரியல, அந்த இடத்துல எங்கள் கண்ணுக்கு முன்னாடி அப்படியே இதுக்கு டேரெக்டாக அந்த கரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலிஃபெண்ட் நிற்கிது. ட்ரோன் அனுப்பி கூட நாங்கள் பக்கத்தில் ட்ரை பண்ணி பார்த்தோம். அந்த CY 9855. ராகேஷ் வண்டி நம்பர். இப்போ வந்து நம்ம கேரளாவோட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு உள்ளே வந்தாச்சு. வால்பாறையிலேருந்து நீங்கள் நேராக வந்து சோலையார் டேம் வழியாக வந்து சோலையார் டேமில் வந்து மலக்கரப்பா ஃபாரஸ்ட் ஸ்டேஷன்லேயே வந்து அந்த செக் போஸ்ட்டில் ஃபஸ்ட் நீங்கள் என்ட்ரி போடணும். நீங்கள் இங்கே என்ட்ரி போட்டதுலேருந்து 2 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டீப் ஃபாரஸ்ட்டில் போவோம். ஸோ இங்கேருந்து 2 மணி நேரத்தில் நீங்கள் வந்து அடுத்த செக் போஸ்ட் நீங்கள் கிராஸ் பண்ணி ஆகணும். ஸோ அப்படி நீங்கள் கிராஸ் பண்ணல அப்படின்னா உங்களை வந்து என்கொயரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, உங்கள்கிட்ட கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் எங்கள் என்ட்ரி போட்டோன்னே என் கையில் வந்து ஒரு பாஸ் கொடுப்பாங்க. ஸோ நீ என்ட்ரி போட்டோன்னே அவங்க கையில் வந்து ஒரு பாஸ், இந்த மாதிரி ஒரு பாஸ் கொடுப்பாங்க. அந்த பாஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைமு, நம்ம நேமு, பைக் நம்பரு, இப்படி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த டைமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து அங்கே நம்ம போய் ஆகணும், இடையில எங்கேயும் நிற்கக்கூடாது. இந்த மாதிரி நிறையா ரூல்ஸ்லாம் இருக்குது. ஸோ கரெக்டாக வந்துட்டு நம்ம அப்படி இங்கேருந்து போகலாம். ஸ்டே டியூன். பாதி தூரம் வந்திருக்கோம் நம்ம. இப்போ இங்கே ரோடு 2 பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹைட்டான மரங்கள் இல்லைங்க, சும்மா டென்ஸ் ஃபாரஸ்ட்டு தான். எங்களுக்கு தெரியுது வானம் ரொம்ப கிளியராக இருக்குது, சன்னு ரொம்ப பிரைட்டாக இருக்குது. ஈவன் தோ அந்த சன்லைட் வந்து எங்கள் மேலே ஒரு போட்டு கூட படலைங்க. சில்லுன்னு தான் நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம், அந்த இதில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். சூப்பரான ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போய்ட்டுருக்கோம். நம்ம கரெக்டாக அந்த செக் போஸ்ட்டில் தாண்டி நீங்கள் உள்ளே வந்து கொஞ்சம் தூரம் வந்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீப் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுது. பயங்கரமான நீட்ட மரத்துக்குள்ளே தான் நம்ம வந்துட்டுருக்கோம். நல்லா அடர்த்தியான காட்டுக்குள்ளே வந்துட்டுருக்கோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா ரோடு முழுக்க யானை சாணம். அது வந்து இன்றைக்கோ நேற்றோ இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி போட்டதோ கிடையாதுங்க. எல்லாம் இப்போ போட்ட மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஒரு யானை சாணம் தான். பாருங்களேன், காட்டுக்குள்ளே அவ்வளோ இடம் இருந்தோம். ஏதோ வெஸ்டர்ன் டாய்லெட் மாதிரி வந்து எல்லாமே வந்து ரோட்டில் தான் போட்டு வச்சுட்டு போயிருக்கு. பாவம் அது என்ன நினச்சதோ தெரில, கழுது நம்மளை தான் பார்க்க முடியல, இதையாவது பார்த்துட்டு போகிறாங்களே நினச்சிட்டு ரோட்டில் வந்து போட்டு போதா என்னன்னு தெரில. ஸோ ஃபுல்லாக வழி நடக்க யானை சாணம் தான். அவ்வளோ அடர்த்தியான ஃபாரஸ்ட்டிங்க, நிறையா யானைகள் இருக்குது. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா நிறையா யானைகள் இருக்குது. ஸோ பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வரணும் 2 வீலரில் வரும்போது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா கேரளா வண்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவங்க ஊர்லேருந்து எல்லாம் நேராக வந்து வால்பாறை வந்துட்டுருக்காங்க. ஏகப்பட்ட வெஹிக்கிள்ஸ் இன்றைக்கி, வந்து கொண்டு இது என்ன யானை சாணம் மாதிரி யானை சாணம் ஏதோ ஒரு விதை மாதிரி ஆகி அதுலேருந்து பாருங்களேன் ஒரு செடியே முளைக்குது. அந்தளவுக்கு இப்போ யானை சாணத்துக்கு பவர் இருக்குது. இப்போ தெரியுதா யானை சாணம் எதுக்கு முக்கியத்துவம் உண்டு. யானைகள்லாம் வந்து பார்த்தோன்னா காட்டை பாதுகாக்கிறதுக்கு முக்கிய காரணமே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரியான எச்சங்கள் மூலியமாக தான் வந்து அது காடை பாதுகாத்துட்ருக்கு. ஸோ நம்ம இந்த ரோட்டில் வரும்போது ரொம்ப சேஃபாக எங்கேயுமே நிற்காமல் இயற்கை உபாதைகளுக்காக இப்போ நின்றுருந்தோம் நாங்கள். மற்றபடி எங்கேயுமே நிற்கக்கூடாது. நேராக வந்தோன்னா கீழே இறங்கி நேராக போயிடலாம். ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 2 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் கீழே போகணும். ஸோ செம்ம ஒரு ரைடாக போயிட்டுருக்கு. இப்போ வரையும் நம்மளோட ட்ரீம் டெஸ்டினேஷன் பார்ட் 1 நம்பர் 1 கூட சொல்லலாம். ஸோ அடுத்தடுத்து நம்ம நிறைய இடத்துக்கு போக போகிறோம். ஸ்டே டியூன்.
வழியில் ஒரு அட்டகாசமான பிரிட்ஜில் ஒரு செம்மையான ஒரு ஃபால்ஸ் போயிட்டுருக்கு. ஃபால்ஸா ரிவரா என்ன கர்மம்னு தெரியல, ஆனால் செம்மையாக இருக்குங்க. அடுத்து நம்ம போகிற அந்த அதிரப்பள்ளி இன்னும் பக்கத்தில் தான் இருக்குது. அப்படியே மனசு பறந்துட்டுருக்கு இந்த தண்ணியெல்லாம் பார்க்கும்போது. அங்கே போய் பார்க்கும்போது தண்ணி இவ்வளோ தண்ணி இருக்குண்ணா அதில். சே என்ன இது வளச்சல். ஸோ நண்பர்களே, வளச்சல் செக் போஸ்ட்டில் தான் வந்து நம்மளை செக் பண்ணுவாங்க. திருப்பி இங்கே செக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம உள்ளே போகலாம். இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா அதிரப்பள்ளிக்கு கரெக்டாக 5 கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தா ஏதோ ஒரு ஃபால்ஸ் இருக்கான். அதிரப்பள்ளி வந்தாச்சு. வந்துட்டோம். இன்றைக்கி சண்டேனால் செம்ம க்ரௌடு மட்டும் இல்லை, நமக்கு நல்ல வெயிலும் சேர்ந்துருக்கனால ஃபஸ்ட்டு காலையிலே வந்து நம்ம வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புரோட்டாவும் எக்கரியும் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அண்ணனுக்கு வந்து வெஜ் குருமா ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஸோ வேலையாக அங்கே அதிரப்பள்ளி வந்தோடனேவும் காலையில் டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம் நம்ம. ஸோ ஸ்டேட்டும் பரோட்டா, எக் கறி, வெங்காயம் இதெல்லாம் வச்சு எப்படின்னா இருக்கு? அருமையாக இருக்குது. ஓகே. ஸோ காலையில் டிஃபன் முடிச்சுட்டு அது முடிச்சிட்டிங்களா? இன்னும் அப்படியே பேசுங்க அப்படியே அங்கே ஓடிட்டு தான் இருக்கேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு சும்மா. மூணாவது டீ ஸ்டாப்பா? மூணாவது டீ ஸ்டாப் இது. மூணாவது. நண்பர்களே, அதிரப்பள்ளி வந்தாச்சு. ஒரு ஆளுக்கு 50 ரூபா கொடுத்து என்ட்ரி டிக்கெட்டு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு உள்ளே வந்திருக்கோம். இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால ஓவர் க்ரௌடு. கீழே இறங்கி போயிட்டே இருக்குது. குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றிகள் மாதிரி ஒரே ஃபேமிலி குரூப்பாக வந்து பயங்கர கூட்டமாக இருக்குது, ரஷ்ஷாக இருக்குது. ஓகே, வீக்கெண்டில் வந்ததுனால நமக்கு இந்த ரஷ் இருக்க தான் செய்யும். நமக்கு தேவை நம்மளோட ஸ்பாட் பார்க்கணும், அவ்வளோதான். ஸோ செம்மையாக போயிட்டுருக்கோம். நம்ம ஃபால்ஸ் அப்படியே கண்ணு முன்னாடி வந்துட்டு நான் கிட்ட போய்ட்டு வந்துட்டேன். நண்பர்களே,
இப்போ நம்ம முன்னாடி வந்து பார்த்தோன்னா நம்ம ஆசைப்பட்ட நம்ம விரும்பின அந்த ட்ரீம் டெஸ்டினேஷன் இப்போ எனக்கு முன்னாடி இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ அதை தான் நான் பார்க்க போயிட்டுருக்கோம். அப்படியே இப்படி திருப்பணும்டா. ஐயோ நாட்டுக்கு நண்பர்களே, இப்போ அந்த கீழே வந்து நீங்கள் ஃபால்ஸ் வியூலாம் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறுறோம். மேலே ஏறிட்டு அங்கே வந்ததுக்கு காலை நினச்சிட்டு அப்படியே கீழே இறங்கலாம். எனக்கு அந்த டைலாக் எப்போ சொல்லுங்க. அவருக்கு ஏதோ டைலாக் கொடுத்துருக்கேன் நான், அதை பேசுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் போட்டுக்கிற தொப்பி எந்த டைலாக் பேசி முடிச்சிட்டாரு. இப்போ வந்து அவரோட வேலை முடிச்சு அடுத்து ஆனால் உங்களுக்கு எது டைலாக் இருக்கா? உங்களுக்கு அவர் போட்டிருக்கிற கண்ணாடியும் என்னோடது தான். அப்படி அடுத்து அப்படியே மேலே போயிட்டுருக்கோம். செம்ம வெயிலுங்க, ஃபுல்லாக டீஹைட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐயோ அதான் மேலே ஏறதுக்குள்ளே பாய் டயர்டாயிருவோம். நீ எப்படி இங்கேருந்து வால்பாறை போய் நீங்கள் யோகா மாஸ்டர், நான் யோகா மாஸ்டர், எனக்கு ஃபுல் பவர் இருக்கு. அதானே எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறேன், ஒரு வேலை போகிறாங்க. நண்பர்களே, மேலே ஏறி வர்றதுக்குள்ளே நாக்கு தள்ளிருச்சு. அங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அதிரப்பள்ளி ஃபால்ஸோட டாப் வியூ. அங்கேயே வாங்கிக்கலாம், கீழே வேணா தண்ணியில் கொஞ்சம் உட்காந்து போகலாம்னா ரொம்ப டயர்டாக இருக்குல்ல. நம்ம ட்ரோன் ஷாட்ஸ்க்கெலாம் பர்மிஷன் கேட்டு பார்த்தோம், எதுவும் இப்போதைக்கு கிடைக்கல. ஸோ க்ரௌடு இன்றைக்கி அதிகமாக இருக்கனால வந்து நம்மளால் எங்கள் ட்ரோன் பறக்க விட முடியலை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம க்ரௌடு இல்லாத ஒரு நாளாக வந்து பார்த்தோன்னா இங்கே அதிரப்பள்ளி ஃபால்ஸ் வந்து நம்ம ட்ரோன் பறக்க விடலாம். மற்றபடி ஃபால்ஸும் அந்த தண்ணியெல்லாம் பார்த்து செம்மையான ஒரு ஃபீலில் இருக்கும். இப்போது வெயில் தான் கொஞ்சம் ஓவரு, க்ரௌடு கொஞ்சம் ஓவரு, மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துக்கு தான் நான் சின்ன பிள்ளையில் வந்திருக்கேன். இப்போது நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த புண்ணியம்மன் ஃபால்ஸுக்கு தான் திருச்சூர் வழியாக கூப்பிட்டு வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த ஃபால்ஸுக்கு நான் சின்ன பிள்ளையில் வந்திருக்கேன். இப்போ திருப்பி அதே இடத்துக்கு வந்திருக்கோம். யானை குட்டிகள் தெரியுது.
எவ்வளோ ஜூம் பண்ணாலும் அது தெரியாது போல இதில். ஒரு எலிஃபெண்ட்டு நிற்கிது. ட்ரோன் அனுப்பி கூட நாங்கள் பக்கத்தில் ட்ரை பண்ணி பார்த்தோம். அந்த ஃபுட்டேஜ் நான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன் நான். பட் ரொம்ப கிட்ட போக முடியல. எங்களுக்கு வந்து அந்த விண்டு இது ரொம்ப அதிகமாக இருக்கனால விண்டு வார்னிங் காட்டுச்சு. ஸோ வந்து அதுக்கு போக முடியல. பல நாள் கனவுக்கு வந்து இன்றைக்கி ஒரு தீனி கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக வந்து இந்த யானைகளை தேடி எல்லா காட்டிலையும் சுற்றிருக்கோம். பட் எந்த காட்டிலுமே முதுமலை காட்டில் கூட வந்து கும்கி யானை தான் பார்க்க முடிச்சதை தவிர காட்டு யானையை பார்க்க முடியல. பட் இங்கே வால்பாறையில் இன்றைக்கி நாங்கள் 2 இடத்துல வந்து யானை பார்த்துருக்கோம். எஸ், இப்போ நாங்கள் அதிரப்பள்ளி போயிட்டு நேராக நம்ம வால்பாறை வந்து சோலையார் டேமை தாண்டி வந்து நிற்கிறோம். இப்போது சோலையாரோட பேக் வாட்டர் தான் இருந்தது. நீங்கள் வந்து அதிரப்பள்ளி போகிறதா இருக்கட்டும், இல்லை அதிரப்பள்ளிலேருந்து நீங்கள் வால்பாறைக்குள்ளே வரதா இருக்கட்டும், எப்படின்னா நீங்கள் 4 மணிக்குள்ளே நீங்கள் வந்து வால்பாறை செக் போஸ்ட்டை நீங்கள் வந்து தாண்டிடணும். இங்கேருந்து அதிரப்பள்ளி செக் போஸ்ட்டை நீங்கள் தாண்டிடணும். அதே மாதிரி அதிரப்பள்ளிலேருந்து நீங்கள் வந்து வால்பாறை வரீங்கன்னா அங்கேருந்து 4 மணிக்குள்ளே நீங்கள் செக் போஸ்ட்டை தாண்டிடணும். 2 மணி நேரம் கணக்கு. இந்த 6 மணி இருட்டுறதுக்குள்ளே அந்த 2 மணி நேரம் கணக்கு. அந்த 2 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃப் ரோட்டில் அந்த காட்டுக்குள்ளே பயங்கரமான ஒரு ட்ராவல் இருக்கும். ஸோ அந்த ட்ராவலுக்காக அந்த 2 மணி நேரம் கணக்கு. இங்கிட்டிருந்து போகிறதுனா காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 4 மணி வரை அலோடு. அதே மாதிரி அந்த பக்கமும் காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 4 மணி வரை அலோடு. காரில் போகிறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. காரு பஸ்ஸுக்கோ லாரிக்கோ அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. பைக்கில் போகிறவங்களுக்குலாம் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதிரப்பள்ளி போகணும்னு நினச்சா இந்த மாதிரி டைமில் வரலாம். இன்றைக்கி நாங்கள் அதிரப்பள்ளி போயிட்டு வந்துவிட்டோம். செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. என்னோட ட்ரீம் டெஸ்டினேஷன் சொல்லி நான் ஒரு சில இடங்களில் வச்சுருக்கேன்ல, அதில் ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து இன்றைக்கி நம்ம அதிரப்பள்ளி முடிச்சிருக்கோம். எப்படின்னா இருந்துச்சு அதிரப்பள்ளி? அருமையாக இருந்தது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு இடம். கண்டிப்பாக. இன்றைக்கி என்னென்னா நாங்கள் வந்து வீக்கெண்டில் வந்துவிட்டோம். அதனால் வந்து நிறையா க்ரௌடு இன்றைக்கி செம்ம க்ரௌடு வந்துச்சு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களால் சரியாக எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. ஈவன் நாங்கள் வந்து ட்ரோன் ஷாட்ஸ் கூட வந்து எங்களால் வந்து அதிரப்பள்ளியில் எடுக்க முடியல. இங்கே வால்பாறையில் மற்ற இடத்துல எடுத்தோம் நாங்கள். பட் அதிரப்பள்ளியில் வந்து எங்களால் ட்ரோன் ஷாட்ஸ் எடுக்க முடியல. காரணம் இன்றைக்கி க்ரௌடு அதிகமாக இருந்தது. ஃபாரஸ்ட்லேயே வந்து நமக்கு பர்மிஷன் தரலை. இன்றைக்கி க்ரௌடு அதிகமாக இருந்தாலும் நமக்கு பர்மிஷன் தரலை. அதிரப்பள்ளியில் எங்களால் ட்ரோன் ஷாட்ஸ் எடுக்க முடியல. அது ஒன்று தான் குறைய தவிர காலையில் நாங்கள் வந்து சாமி கடையில் சமோசா சாப்பிட்டதுலேருந்து போயிட்டு சேச்சி கடையில் வந்து என்னது பானை சர்பத் குடிச்சதுலேருந்து இப்போ வந்து பல பஜ்ஜி சாப்பிட்ட வரையும் எல்லாமே வந்து பார்த்தா எனக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக போச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அது மாதிரி இதுக்கடுத்து நிறைய இடங்களுக்கு போக போகிறோம். ஸோ சப்போர்ட் அஸ். ஸ்டே டியூன். பை பாய்.